ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. அடிப்படை ஜோதிடம். இதுல நாம என்னென்ன பார்த்துட்டு இருக்கோம், என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்றத கொஞ்சம் ஞாபகப்படுத்துறோம். ராசி மண்டலம். இப்ப நாம பார்த்துட்டு வரதெல்லாம் ராசி மண்டலத்துல ராசிகளின் தன்மை, சரம், ஸ்திரம், உபயம் இது மாதிரி விஷயங்களை நாம பார்த்துட்டு வரோம். அது தொடர்ந்து நாம பார்த்துட்டே இருக்க போறோம். அடுத்து ராசிகளின் காரகத்துவங்கள் என்னென்ன அப்படின்றத தெளிவா படிக்க போறோம். உதாரணத்தோட நம்ம படிக்க போறோம். அடுத்து கிரக காரத்துவங்கள் என்னென்ன அப்படின்றத நாம ஒவ்வொரு கிரகத்துக்கும் நாம எப்படி சொல்லலாம், ஈஸியா எப்படி மனப்பாடம் பண்ணாம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அடுத்து நட்சத்திர காரகத்துவங்கள் 27 நட்சத்திரத்துக்கும் காரகத்துவங்கள், அதனுடைய சின்னங்கள் இப்படி நாம விரிவா விளக்கமா படிக்க போறோம். அடுத்து பாவ காரத்துவங்கள் பலன் சொல்றதுக்கு இது அத்தனையும் பேஸ். நாம அத்தனையும் நம்ம படிக்க போறோம். நீங்க இந்த வீடியோ பார்க்கறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க இதுக்கு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு வரும். இப்ப நாம இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இவர் பௌர்ணமியில பிறந்தாரா, அமாவாசையில பிறந்தாரா அப்படின்றத சொல்லலாம். அடுத்து இவர் தேய்பிறையில பிறந்தாரா, வளர்பிறையில பிறந்தாரா அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம். இப்போ இங்க கட்டத்தை பாருங்க. இங்க சிம்மத்துல சூரியன் போட்டிருக்கேன். அதுக்கு நேர் 7 சந்திரனை போட்டிருக்கேன். இப்படி இருந்துச்சுன்னா பௌர்ணமி. இப்படி இருந்துச்சுன்னா பௌர்ணமி. அடுத்து அமாவாசை அப்படின்றது பாத்தீங்கன்னு சொன்னா, சூரியன் சந்திரன் ஒரே ராசியில இருந்தா அமாவாசை உண்டு. சூரிய சந்திரன் ஒரே ராசியில இருந்தா கூட அமாவாசை மாறிட்டு இருக்கும். அப்போ அதுக்கு என்ன சார், எப்படி சார் அப்படின்னு சொன்னா 12 பாகைக்குள்ள இணைஞ்சிருக்கணும். சோ 12 பாகைக்குள்ள சூரியன் சந்திரன் இணைஞ்சிருந்தா அமாவாசை இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ சூரியன் சந்திரன் ஒரு ராசியில 12 பாகைக்குள்ள இருந்துச்சுன்னா அது அமாவாசை அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து நீங்க 1, 2 அப்படின்னு எண்ணீங்கன்னா 2, 3, 4, 5, 6ல சந்திரன் இருந்துச்சுன்னா வளர்பிறை. இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தை பாக்குறீங்க, ராசி கட்டம் மட்டும்தான் இருக்குது. இவர் வளர்பிறையில பிறந்தாரா, தேய்பிறையில பிறந்தாரா, அமாவாசையில பிறந்தாரா, பௌர்ணமியில பிறந்தாரான்னு நீங்க எந்த டீட்டெயிலும் பார்க்காம ராசி கட்டத்தை வச்சியே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த டிகிரி தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க எப்படி டிகிரியோ அதே டிகிரி தான் அங்க 7ல பாத்தீங்கன்னா சந்திரன் இருந்துச்சுன்னா பௌர்ணமி. வேற ஒண்ணும் வித்தியாசம் இல்லை. ரொம்ப எளிமையா உங்களுக்கு நம்ம சொல்லிட்டு வரோம். இந்த அடிப்படை படிச்சாலே பாதி ஜோசியர் ஈஸியா உங்களுக்கு நிறைய டிப்ஸ் இதுல வரும். அதனால அடிப்படை தானேன்னு சொல்லிட்டு அலட்சியமா படிக்காம கொஞ்சம் தெளிவா குறிப்பு எடுத்துக்கங்க. திரும்ப திரும்ப வீடியோவை பாருங்க. புரியலன்னா முழுசா பாருங்க. அப்போ சூரியனுக்கு 2, 3, 4, 5, 6ல சந்திரன் இருந்துச்சுன்னா என்ன சொல்லலாம்? இவர் வளர்பிறையில பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். 7க்கு போகும்போது அங்க தேய்பிறையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை டிகிரியா நீங்க பார்க்கணும். அது போக போக நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு 8, 9, 10, 11, 12ல சந்திரன் இருந்துச்சுன்னா இவர் தேய்பிறையில பிறந்தவருன்னு சொல்லிடலாம். நீங்க போய் ஆரம்பத்துல என்ன தேய்பிறையா வளர்பிறையான்னு பாக்குறது தேவையே இல்லை. இந்த தேய்பிறை வளர்பிறை அப்படின்றத நீங்க ராசி கட்டத்தை பார்த்த உடனே சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். அப்ப சூரியனுக்கு 8, 9, 10, 11, 12ல சந்திரன் இருந்துச்சுன்னா தேய்பிறையில இவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ அதுக்கு உதாரண ஜாதகம் பாருங்க. இப்போ சிம்மத்துல சூரியன் போட்டிருக்கு. சூரியன் அப்படின்ற இடத்துல இருந்து நீங்க என்னங்க சூரியன் இங்க இருக்கா? சூரியன் அங்க இருக்கு. இப்போ சூரியன் இங்க இருக்கு. இங்க 1, 2, 3, 4, 5. அப்போ சூரியனுக்கு 6க்குள்ள இருக்குது. அப்ப இவரு வளர்பிறையில பிறந்திருக்கிறாரு. வளர்பிறையில பிறந்தாரா, தேய்பிறையில பிறந்தாரா அப்படி கண்டுபிடிக்கிறது இப்படிதான். பார்த்த உடனே சொல்லிடலாம். நல்லா பாருங்க. சிம்மத்திலிருந்து நாம சந்திரன் இருக்கிற இடத்து வரைக்கும் எண்றோம். சிம்மத்துல சூரியன் இருக்குது. அதனால சூரியன் இருக்கிற இடத்துல 1ன்னு நீங்க எண்ணணும். சந்திரனை இங்க நீங்க கணக்குல எடுத்துக்கூடாது. சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து எண்ணணும். எந்த ராசி லக்னமா இருந்தாலும் நீங்க லக்னத்தையோ ராசியோ நீங்க கணக்கு பண்ண தேவையில்லை. சூரியனுக்கும் சந்திரனுக்கு தான் இங்க திதி நாம கணக்கு பண்றோம். அது திதியை பத்தி படிக்கும்போது நாம தெரிஞ்சுக்கலாம். அப்போ சூரியன்ல இருந்து எண்ணிக்கிட்டே வந்தோம்னா சந்திரன் 5க்குள்ள இருக்குது. அப்ப இவரு வளர்பிறையில பிறந்தாரு அப்படின்றத ஈஸியா சொல்லிடலாம். தேய்பிறை இப்ப பாருங்க, அதே சூரியன் சிம்மத்துல தான் இருக்குது. இந்த நபர் பாத்தீங்கன்னா பிறக்கும் போது சந்திரன் இங்க இருக்கு.
அப்ப இவரு வளர்பிறையா, தேய்பிறையா? ஆமா, தேய்பிறை. அப்ப இவரு தேய்பிறைல பொறந்திருக்கிறாரு. இப்படி எளிமையா நீங்க வந்து ஒரு ஜோசியத்த பார்த்த உடனே, ஒரு ஜாதகத்த பார்த்த உடனே, ராசி கட்டத்த நீங்க பார்த்த உடனே, சில விஷயங்கள வந்து நீங்க டக்குன்னு சொல்லலாம். இது மாரி டிப்ஸ்லாம் நீங்க குறிப்பா வந்து எழுதி வச்சுக்கங்க. ஒரு ஜாதகத்த பார்த்த உடனே இவரு வளர்பிறைல பொறந்தாரு. அதே மாரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இவரு எந்த மாசம் தமிழ் மாசத்துல பொறந்தாரு. இங்கிலீஷ் மாசத்துல எப்ப பொறந்தாருன்றதையும் சொல்லலாம். அது பின்னாடி நம்ம சொல்றோம். எண்கணிதம் வகுப்பு வரும்பொழுது. அப்போ ஒரு ஜாதகத்த பார்த்த உடனே இவரு சித்திரைல பொறந்தாரா, ஐப்பசியில பொறந்தாரா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஒரு ஜாதக கட்டத்த, ஒரு ராசி கட்டத்த பார்த்த உடனே இவரு வளர்பிறைல பொறந்தாரா, தேய்பிறைல பொறந்தாரா அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ உதாரணமா உங்களுக்கு நான் தெளிவா விளக்கியிருக்கேன். புரிஞ்சவங்க லைக் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும்